வெண்மையாய் நிற்கும் இந்த நிலம், தூய்மையாய் மாறிய உள்ளங்கள். பாவ சுமையில் தாழ்ந்திருந்தோம், இன்று அவரை நோக்கி எழுந்திருக்கிறோம். இழந்த வாழ்வு புதிதாய் மலர்ந்தது, மாறிய இதயம் உண்மையை கண்டது. மன்னிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் மேலிருந்து தீயை ஏங்குகின்றன. காலியான கைகள் நாங்கள், உன்னால் மட்டும் நிறைவோம். காத்திருக்கும் இந்த நேரம், ஆவியால் நிரம்பும் நேரம். ஆவியின் மூச்சு வீசும் வேளை, அக்னி இறங்கும் நெருப்பு நேரம். சிங்கத்தின் சத்தம் முழங்கும் போது மறைந்த வரங்கள் வெளிப்படும். ஆவியின் மூச்சில் சிங்கப்பூ போல பரவுகின்றோம். ஆவியின் மூச்சில் சிங்கப்பூ போல பரவுகின்றோம். ஆவியின் காற்றில் எழுந்து செல்கின்றோம், அவன் சித்தம் நிறைவேறுகிறது. காற்றில் எழும் இந்த விதைகள் அறியாத தேசம் தொட்டடையும். ஒவ்வொரு உயிரும் தேர்ந்தெடுக்கப்பட்டது, ஒரு காரணத்திற்காக அனுப்பப்பட்டது. ஒருவர் பேசுவார், ஒருவர் சுகப்படுத்துவார், ஒருவர் தூக்குவார் விழுந்தவர்களை, ஒருவர் அமைதியில் நடப்பார். ஆனால் யாரும் வீணல்ல. இந்த ஓட்டத்தில் நானும் செல்கிறேன், என்னை விட பெரியதை அறிகிறேன். என் பலமல்ல, என் பெயர் அல்ல, ஆவியின் தீயே என்னை நடத்தும். என் சித்தமல்ல, அவன் சித்தம் என் வாழ்வை மாற்றுகின்றது. ஆவியின் மூச்சு வீசும் வேளை, அக்னி இறங்கும் நெருப்பு நேரம். சிங்கத்தின் சத்தம் முழங்கும் போது மறைந்த வரங்கள் வெளிப்படும். ஆவியின் மூச்சில் சிங்கப்பூ போல பரவுகின்றோம். ஆவியின் மூச்சில் சிங்கப்பூ போல பரவுகின்றோம். உலகம் முழுதும் அனுப்பப்படுகின்றோம், அவன் நாமம் அறிவிக்கின்றோம். ஒன்றுக்கு ஞானம் வழங்கப்படுகிறது, ஒன்றுக்கு அறிவு வெளிப்படுகிறது. ஒன்றுக்கு நம்பிக்கை நிலைக்கிறது, ஒன்றுக்கு சுகம் கொடுக்கப்படுகிறது. அற்புதங்கள் அமைதியில் நடக்கின்றன, மறைந்தது வெளிச்சமாகிறது. நாவுகள் பேசும், அர்த்தம் விளங்கும், ஒரே ஆவி எல்லாம் செய்கின்றான். ஒவ்வொரு விதையும் ஒரு அழைப்பு, ஒவ்வொரு உயிரும் ஒரு பதில். விழும் இடமெல்லாம் வாழ்வு மலரும், வெறுமை இறந்தது நிறைவாய் மாறும். ஒரு நிலம் இன்று பலமாகிறது, அவன் ராஜ்யம் பரவி செல்கிறது. காத்திருந்தவர்கள் இப்போது செல்கிறார்கள், அவருள் அக்னி எரிகிறது. நான் இனி நின்றிருக்க மாட்டேன், அவன் மூச்சில் முன்னேறுவேன். ஆவியின் மூச்சு இன்னும் வீசுகிறது, அக்னி இன்னும் இறங்குகிறது. சிங்கத்தின் சத்தம் முழங்குகிறது. ஆவியின் சக்தி நிரம்புகிறது. ஆவியின் மூச்சில் சிங்கப்பூ போல பரவுகின்றோம். ஆவியின் மூச்சில் சிங்கப்பூ போல பரவுகின்றோம். எங்கும் சென்று உயிர் தருகின்றோம், அவன் மகிமை வெளிப்படுகின்றது. நான் இனி காத்திருக்கவில்லை, அவன் அனுப்பியவனாய் செல்கிறேன். ஆவியின் மூச்சு என்னை தூக்கி அவன் சித்தம் நடத்துகிறது. ஆவியின் மூச்சில் சிங்கப்பூ போல பரவுகின்ற